அசோலா வளர்ப்பை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வளர்ப்புக்கு, அதாவது மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவை அசோலாவாக கொடுக்குறாங்க. இந்த மீன் வளர்ப்புக்கு அசோலாவை எப்படி நம்ம உற்பத்தி பண்ணலாம்? ஏன்னா இவங்க சின்ன பெட்டு போட்டு உற்பத்தி பண்ணி அதுங்களுக்கு பெரிய மீன்களுக்கு தினமுமே கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது கட்டுப்படியாகாது. அதனுடைய அசோலாவுடைய தேவை அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரியான மீன் குட்டைகள், மீன் வளர்ப்பு தொழிலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கான ஒரு பதில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து குட்டை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மீன் குட்டைக்கான குட்டை இருக்குது. அந்த குட்டையில் எங்களால் அசோலா வளர்க்க முடியுமா? அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ மீன் குட்டையில் அசோலாவை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்க முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக ப்ராக்டிக்கலாகவே செஞ்சு காமிச்சிருக்கோம். ஒரு குட்டை மீன் இருக்கக்கூடியது, இன்னொரு குட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மீனே இல்லாத குட்டை. அந்த குட்டையை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். சரி, வளன்னு பேசாமல் அடுத்து டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணால் அது வளருன்றதை வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அசோலா வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா இது ஒரு குட்டை, இங்கே ஒரு குட்டை செப்பரேட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ நோண்டின குட்டை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மீனோ தவளை அது மாதிரி எதுவும் கிடையாது. சரிங்களா? நான் என்ன பண்ணியிருந்தேன், அந்த குட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வளரலை. எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் சாப்பிட்டுடுச்சு, எதுவுமே வளரவும் விடலை. இதுலேயும் கொஞ்சம் போட்டிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வேறு எந்த இது கூட லிங்க்கு கிடையாது, டச்சப் கிடையாது. இது தனியாக செப்பரேட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் போட்டிருந்தேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வளர்ந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அசோலா பரவி இருக்குது. பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், நல்லா அடர்த்தியாக பரவி இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வருமா அப்படின்றது சொல்ல முடியாது. வெயில் ஓவர் ஆகிடுச்சுன்னா இப்போ இந்த கலர் சேஞ்சஸ் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துலாம் இதுமாதிரி கலர் சேஞ்சஸ் ஆகிடுச்சு, கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு நிமிஷம் கையில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா ரொம்ப பசுமையாக வளர்ந்துருக்கு. ஒன்று மேலே ஒன்று ஏறி இருக்குது. நல்லா அடர்த்தியாக இருக்குது. ஃப்யூச்சரில் இது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது மாதிரி உங்களுடைய நிலப்பரப்பில் கூட போட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மீன் குட்டையை வளர்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையில் மீன் குஞ்சுகள் விடுறதுக்கு முன்னாடி போட்டு வளர்த்துட்டு அதுக்கடுத்து மீன் குஞ்சுகளை விட்டு நீங்கள் ப்ராப்பராக வளர்த்துக்கலாம். ஃபுல்லாகவே அசோலா சீடு தான். இது அசோலா தான், நல்லா க்ரோத்தாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட்டாக இருக்குது. நான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இருந்துச்சு, அந்த வீடியோ நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருக்குது. மாடுங்களுக்கு, கோழிங்களுக்கு, ஆடுங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணவாக கொடுக்கலாம். ரொம்ப காஸ்ட்டு கம்மியான ஒரு ஃபீடு தான் இது தான். சரிங்களா? ஆடுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழக்கப்படுத்தும் போது கொஞ்சம் வெல்லம் கலந்து கொடுத்தீங்கன்னா இது நல்ல ஃபுட்டு. வெளியில் ஒட்டுமே மேய்க்கிற அந்த பிரச்சனை அது மாதிரி எதுவுமே இருக்காது. எடுத்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஆடுங்களுக்கு நீங்கள் கண்டினியூவாகவே கொடுக்கலாம். நல்லா வெயிட்டு போடும். ஆடுங்க நல்லா வெயிட்டு போடும். குட்டிங்கெலாம் நல்லா சீக்கிரமாக வளரும். அதுக்காக இதை யூஸ் பண்ணலாம். சில இதை பழக்கப்படுத்திருக்க மாட்டாங்க, அதனால் சாப்பிடாமல் இருக்கும். சாப்பிடாமல் இருக்கக்கூடிய ஆடுங்களுக்கெல்லாம் நம்ம பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடும். அது அந்த குட்டையில் பாருங்கள் ஒன்றுமே இருக்காது, எதுவுமே வளர்ந்துருக்காது. ஏன்னா அதில் மீன்கள் இருக்கிறதுனால அந்த குட்டையில் எதுவுமே வளர விடலை. தாமரை மட்டும் இருக்குது. ஓகேங்களா? நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. கோழி பண்ணைக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அசோலா வளர்ப்புக்கு தேவையான பொருட்களும் கிடைக்கும். அசோலா விதை, தாய் விதையும் கிடைக்கும். அதுக்கு தேவையான சூப்பர் பாஸ்பேட்டும் கிடைக்கும். அசோலா வளர்க்கிறதுக்கு தேவையான அசோலா தொட்டி, மேலே போடக்கூடிய ஷேர் நெட்டு 100% நீங்கள் எப்படி அசோலா கரெக்டாக வளர்க்கணுன்றதை தெளிவாக சொல்லியும் கொடுப்போம். அதுக்கு நாங்கள் கேரண்டி. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. நன்றி.